போன வீடியோவில் நம்ம கோவா பனாஜிலேருந்து கிளம்பி வெஸ்டர்ன் காட்ஸ் வழியா ஹூப்ளி பக்கத்தில் இருக்கிற தார்வாத் அப்படின்ற ஊருக்கு வந்திருப்போம். பியூட்டிஃபுல்லான மலைப்பாதை, நைட் ரைடு, மழைன்னு ஒரே த்ரில்லிங்கான ஜேர்னியை பார்த்துருப்பீங்க. நைட் ஸ்டேக்கு தார்வாத்லேருந்து ஹூப்ளி போகிற வழியில் கமாத் யாத்ரி நிவாஸ்னு ஒரு ஹோட்டல் இருக்குது. அங்கே தான் நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்தோம். நம்ம இந்த வீடியோவில் தார்வாத்லேருந்து கிளம்பி பெங்களூர் வழியா சென்னைக்கு போக போகிறோம். போகிற வழியில் நம்ம என்னென்ன சேலஞ்சஸ்லாம் ஃபேஸ் பண்ணோம், எப்படி போனோம் அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, இது நெக்ஸ்ட் டே மார்னிங்கு. நாங்கள் நைட்டு நல்லா மழை பெஞ்சிருக்கு. நாங்கள் அப்படியே நல்லா தூங்கிட்டோம். ஃப்ரெஷ்ஷப் பண்ணி எல்லாம் ரெடி ஆகிருக்கோம் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்காக. அண்ட் இங்கே வியூ பாருங்களேன், அப்படியே ஃப்ரண்ட்டில் வியூ பாருங்கள். அப்படியே இந்த ரோடு பார்த்தீங்கன்னா ஹூப்ளி தார்வாட். இந்த சைட் போனால் ஹூப்ளி, இந்த சைட் போனால் தார்வாட். நார்மலாக ஒழுங்கான பாதையில் போனோம்னா இப்படி போயிடலாம். ஷார்ட்கட் பாதை காட்டுறோம் பாரு. இங்கே பாரு, இங்கே ஒன்று இருக்குது வழி. ஒன்று இப்படி காலை வச்சு அப்படி குச்சி போயிடலாம் ஒன்று அவசரத்துக்கு. ஆனால் கால் மட்டும் ஒஞ்சிடும். நல்லா காற்று வரும், நீங்கள் ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு போயிட்டு வருவார். நான் ஓப்பன் பண்ணிட்டு சும்மா இப்படி பார்த்தா அப்புறமா தான் தோணிட்டு பள்ளம் இருக்குது இங்கே அப்படின்னு. சரி சார், இருட்டில் ஒன்றும் தெரில எனக்கு. ஏதோ நம்ம கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கு. எல்லாம் பல்லெல்லாம் ஒஞ்சிரும். விழுந்தான் புல் இருக்குன்னு நினச்சிட்டு விழுந்தான்னு வச்சுக்கோங்க, பல்லெல்லாம் ஒஞ்சிரும். சரி, அப்படியே இங்கே நின்றுட்டு அப்படியே ஒரு ஃபோன் கால் பண்ணலாம். அப்படி பார்த்து இப்படி திரும்பி எட்டி பார்த்தா தான் தெரிஞ்சுது, ஐயோ பெரிய பள்ளம் அப்படின்னு. ஒரு கிரில் மாதிரி எதாவது போடணும் அவங்க. ஆமாம், ரிஸ்க்கு ரொம்ப. அப்படியே ஓப்பன். சின்ன குழந்தைங்களாம் நினச்சிக்கோ, தெரியாது. எதாவது பண்ணி விட்டுச்சேன். ஆமாம். சரிங்க, இப்போ நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு கிளம்புறோம். சென்னைக்கு கிளம்புறோம். 5 நாள் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு ஊரெலாம் சுற்றிட்டு நாளைக்கு இன்றைக்கி ஊருக்கு கிளம்புனோன்னா ஒரு மாதிரி இருக்க விட்டு திங்கக்கிழமை காலையில் ஆஃபீஸ் போகிற மாதிரி இருக்குது. சரி, கை வேறு வசதிட்டேன். நான் வாங்க போகலாம். என்னது ஊருக்கு தான் வாங்க போகலாம். ஆமாம், தார்வாடில் ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னா தார்வாட் பேடா அப்படின்னு சொல்லி ஒரு இது இருக்குது. முடிஞ்சால் ரொம்ப ஏர்லி மார்னிங், இப்போ கடையெல்லாம் திறந்துருக்குமான்னு தெரியாது, முடிஞ்சால் நாங்கள் அது வாங்கிட்டு போகிறோம். நாங்கள் இன்றைக்கி ஒரு கட்டில் நாங்கள் ஏன் நாங்கள் சர்வீஸ் லைன்லேயே போகிறோம் அப்படின்னு பார்க்குறீங்களா? ஹூப்ளி, தார்வாத் இந்த 2 சிட்டிஸ்க்கு நடுவில் பிஆர்டிஎஸ் போட்டிருக்காங்க. அதாவது பஸ் ரேபிட் டிரான்சிட் சிஸ்டம்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னா, பஸ் நடுவில் போகுங்க, மற்ற வண்டியெலாம் சர்வீஸ் லைனில் தான் போகும். அஹமதாபாத், பூனே இந்த மாதிரி இடங்கள்லாம் இந்த சிஸ்டம் ஏற்கனவே இருக்கு. மறந்து போய் கூட நம்ம காரையோ 2 வீலரோ சென்டர் லைன் எடுத்துகிட்டு போயிட்டோம்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். அடுத்த சிக்னலில் காவல்துறை நண்பர்கள் நம்மளை அன்புடன் வரவேற்பார்கள். நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, இந்த தார்வாடில் இந்த பேடா ரொம்ப ஃபேமஸ்னு. அதை பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக தான் நாங்கள் ஒரு ஷாப்க்கு வந்திருக்கோம். பேடா ஃபேமஸ் சொன்னேன் இல்லைங்களா, ஸோ இந்த ஷாப்பில் தான் நான் வாங்கினேன். இது ஒரு லொக்கேஷன் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் தார்வாட்லேருந்து ஹூப்ளி போகிற வழியில் இது இருக்குது. கேப்லேயே செய்யாது. ஹூப்ளின்னா ஒசூர்னு ஒன்று இருக்குது ஹூப்ளி பக்கத்தில். சப்போஸ் நீங்கள் இந்த பக்கமாக வந்தீங்க அப்படின்னா இந்த ஷாப் விசிட் பண்ணிவிட்டு வாங்கிட்டு போங்க. நீங்கள் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு இன்னொரு பேக்கெட் வேறு வாங்க வந்துட்டாங்க. ஸோ இவர் பேர் கிஷன். நீங்கள் வந்தீங்கன்னா இவரை மீட் பண்ணுங்க. இவர் ஹெல்ப் யூ. சப்ஸ்கிரைப் CooknTrek சேனல். எல்லாரும் ரிவால்வர் வச்சு சப்ஸ்கிரைப். No, what she is telling now? With knife on your neck, we are asking you. Nice. ஓகே, தேங்க்யூ. பை. ஸோ அந்த ஷாப் இதுதான் இங்கே இருக்குது பாருங்கள். இது எதிர்க்க பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப் இருக்குது. ஒசூர் பஸ் டெர்மினல் ஒன்று இருக்குது, அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் இருக்குது இந்த இடம். ஸோ இது ஒரிஜினல் பேடா. இது இங்கே நிறைய டூப்ளிகேட் இருக்குது. இந்த ஷாப்பில் ஒரிஜினல் கிடைக்கும். இதுக்கப்புறம் ஹூப்ளி சிட்டியை கிராஸ் பண்ணிட்டு அங்கேருந்து மும்பை பெங்களூர் NHல நாங்கள் ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ டைம் கிட்டத்தட்ட ஒரு 9 o'clock ஆயிடுச்சு. இங்கேருந்து பெங்களூர் அரௌண்ட் ஒரு 400 kilometers டிஸ்டன்ஸில் இருக்கு. ஆனால் 5 hours ரீச் பண்ணிடலாம். ஏன்னா ரோடு செம்மையாக இருக்கும். இங்கே இப்போ ஒரு 250 kilometers ட்ராவல் பண்ணிட்டு சித்ரதுர்கா கிராஸ் பண்ணிட்டோம். இப்போ தான் ஒரு ஃபர்ஸ்ட் ஆல்ட் ஒன்று போட்டிருக்கோம் நாங்கள். இப்போ டைம் ஒரு 11:45 இருக்கும். நாங்கள் சித்ரதுர்கா கிராஸ் பண்ணிட்டு ஒரு 10 kilometers தாண்டி வந்துட்டோம்.
9 o'clock நம்ம வந்து ஹூப்ளிலேருந்து கிளம்பினோம். இப்போ வந்து 11:30க்கு இங்கே வந்தோம். ஒரு சின்ன ஒரு காஃபி பிரேக், திருப்பி கிளம்பிட்டோம். நாங்கள் ஒரு 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஒரு 12 o'clock அங்கேருந்து கிளம்பிட்டோம். சித்ரதுர்காலேருந்து டும்கூர் ரோடு ரொம்ப சூப்பரான ரோடுங்க. இதை பற்றி நம்ம ஏற்கனவே சென்னையிலேருந்து ஜோக் ஃபால்ஸ் வீடியோ ஒன்று போட்டோம் இல்லைங்களா, அதில் ஏற்கனவே பார்த்துருக்கோம். டைம் ஒரு 1:15 இருக்கும். நாங்கள் டும்கூருக்கு கொஞ்சம் கிட்ட வரச்ச பயங்கர டிராஃபிக் ஜாமில் மாட்டின்ட்டோங்க. ஃபஸ்ட்டு ஏதோ ஒரு வண்டி பிரேக் டவுன் ஆயிடுச்சு போல இருக்கு, அதனால டிராஃபிக் ஜாம் இருக்குன்னு நினச்சோம். அப்புறமா தான் அது ரோடு பக்கத்தில் ஏதோ ஒரு ஏரி உடஞ்சிச்சு போல இருக்கு. ரோடு ஃபுல்லாக ஃப்ளட்டு வர ஆரம்பிச்சிச்சுங்க. இந்த ரோட்டில் நிறைய தடவை நான் ட்ராவல் பண்ணியிருக்கேங்க, ஆனால் இது வரைக்கும் இந்த அளவுக்கு தண்ணியை நான் பார்த்ததே இல்லைங்க. பாருங்க, அது இது கார் டயரே காணோம். எங்கன்னா ஒருத்து பிச்சின்னு வருது இங்கே. அது மாதிரி பிரச்சனை இல்லை. எப்பா சாமி, எவ்வளோ சோதனைப்பா சாமி. அம்மா, நம்ம சைலன்சருக்குள்ளே தண்ணி போச்சுன்னா அவ்வளோதான் பெரிய பிரச்சனை. இன்னைக்கு நம்ம ரீச் ஆகணும் அப்படின்னா போய் மெக்கானிக் கடைக்க போயிட்டு இருக்க முடியும். இப்போ நம்ம வண்டி வரைச்ச மட்டும் நிறைய ஃப்ளோ இன்க்ரீஸ் ஆகிடுச்சு அந்த இடத்துல. அப்படியே படபடன்னு இப்போ இந்த மாதிரி தண்ணிலாம் வந்துடுச்சு. இந்த மாதிரி சமயத்தில் பார்த்தீங்கன்னா எங்கேயும் அப்படியே வண்டியை ரன் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸ்பீடாக ரன் பண்ணோன்னா என்னென்னா அதை நிறுத்தினா நம்ம அந்த சைலன்சருக்குள்ளே போய்டுவோம் தண்ணி. அதனால் நிறுத்தாமல் அப்படியே மூமெண்ட்லேயே இருந்துச்சு வச்சுக்கோங்க, சேஃபாக அதை டயர் வந்து தள்ளி விட்டுரும் நமக்கு. எனக்கு ரொம்ப பயந்துட்டேன். அங்கே ஏதோ ஒரு வண்டி நின்றுச்சு அப்படின்னா நம்ம வண்டியும் ப்ராப்ளம் தான். நமக்கு பின்னாடி வந்த லாரி எல்லா வண்டியும் நின்றுச்சு. ஏன்னா நம்ம வந்தது தான் கடைசி வண்டி. அதுக்கப்புறம் வந்து ஃப்ளோ அதிகமாகிடுச்சு அந்த ஏரியிலேருந்து. ஏரி ஏதோ உடஞ்சிச்சு போல இருக்குது. என்னென்ன எங்களுக்கு ஐடியாவே இல்லை என்னென்ன, ஏதோ டிராஃபிக் ஜாம் போல இருக்கு. கிட்ட வந்து பார்த்தா தான் தெரியுது எக்கச்சக்கமாக தண்ணி. ஐயோ, இது வந்து எங்கன்னா அந்த டும்கூர் சிட்டிக்கு ஜஸ்ட் முன்னாடி. இது மழை வந்ததுனால அப்படி இருந்துச்சா, இல்லை மழை வந்ததில்ல, ஏதோ ஏரி திறந்து விட்டுருக்காங்க. யாரோ என்ன ப்ராப்ளம் தெரியல. இந்த முன்னாடி அந்த ஈயான் போயிடுச்சு இல்லையா, அது ஏதோ பிரச்சனை நின்றுட்டோம் அங்கே. லாரி பிரச்சனை இல்லை, லாரி வந்துட்டுனா தான் நமக்கு பிரச்சனை. ஏன்னா அவன் தண்ணி எடுத்து லாரி அடிச்சு விட்டுருவான் நம்ம வண்டிக்குள்ள. மும்பைலேருந்து சென்னை வரைக்கும் பார்த்தீங்கன்னா வீக் டேஸில் ட்ரக் டிராஃபிக் வந்து ரொம்ப ஹெவியாக இருக்குங்க. ஒரு வழியாக இதுக்கப்புறமா நாங்கள் வந்து டும்கூர்லாம் கிராஸ் பண்ணிவிட்டு பெங்களூர் நைஸ் ரோடு கிட்டே வந்துட்டோம். டும்கூர் சைடில் நைஸ் ரோடு என்ட்ரன்ஸ் வந்து செம்ம ஒஸ்ட்டாக இருக்குங்க. செம்ம டிராஃபிக் ஜாம் வேறு. நைஸ் ரோட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 40 கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸு. ஈஸியாக கிராஸ் பண்ணிடலாம், பட் டோல் தான் கொஞ்சம் ஹெவி. ஒரு வழியாக நைஸ் ரோடை கிராஸ் பண்ணிட்டு எலக்ட்ரானிக் சிட்டிக்கு வந்தோம். அங்கே பார்த்தா செம்ம மழை வர ஆரம்பிச்சிச்சுங்க. ஒசூர் வரைக்கும் மழை இப்படியே அடிச்சுனே இருந்தது. சரி, நாங்கள் அப்படியே வண்டி ஓட்டிகிட்டு போயினே இருந்தோம். ஒசூர் சிட்டி ரீச் ஆன உடனே பயங்கர டிராஃபிக் ஜாமில் மாட்டின்ட்டோம். ஒரு 1 ஹவருக்கு மேலே அந்த டிராஃபிக் ஜாம் இருந்தது. ஒசூர் வரைக்கும் நல்லா தாங்க வந்தோம். அது என்னன்னு தெரியல, யார் போட்டாங்க தெரியல கண்ணை. பயங்கரமாக டிராஃபிக் ஜாமு ஒரு 1/2 மணி நேரமாக அப்படியே இருக்கும். செம்ம மழை வேறு. இப்போ தான் மழை விட்டு ஓஞ்சிது. இப்போ வந்து இப்போ டிராஃபிக் ஜாம் வேறு மாட்டின்ட்டோம். ஆஃப் பண்ணிட்டோம், எல்லா வண்டியும் ஆஃப் பண்ணிட்டு அப்படியே நிற்குது எல்லாம். நீங்களே பாருங்க, அப்படியே பாருங்கள். மோட்டர் சத்தமே இல்லை, எல்லா வண்டியும் ஆஃப் பண்ணிட்டோம். சரி பார்ப்போம்.
ஆனால் இந்த பக்கம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருக்காங்களா? இல்லையே, பெங்களூரில் இருக்காங்க. வீட்டு ஒசூர் வந்தாச்சு நம்ம. சரி ஓகே, புடி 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 புடி. கால்லாம் வலிக்குது, கிளச்சை அழுத்தி கால் செம்ம வலிக்குது. எவ்வளோ நேரம்ப்பா. பெங்களூர்லேருந்தே இதே மாதிரி தான், பயங்கர டிராஃபிக் ஜாமாக இருக்குது. ஐயோ ஏய், நானே வந்து போய் உட்காந்து சும்மா இரு நீ. மொக்க போட்டு இருக்கிறது இப்போ தான் ஜாம் பட்டர் இது பிரெட் தான். ஒரு 1 hour அந்த டிராஃபிக் ஜாம் இருந்ததுங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கிளியர் ஆச்சு. சரி, நாங்கள் கிருஷ்ணகிரி போகிற வழியில் கியூப் ஸ்டாப்னு ஒரு இடம் வந்ததுங்க. அங்கே வந்து எங்கள் லஞ்சையும் முடிச்சிட்டோம். டைமே வந்து 5:30 ஆயிடுச்சு. இப்போ தான் லஞ்சே சாப்பிட்றோம் நாங்கள். ஒரு 6:30 இருக்கும். இப்போ நம்ம வந்து கிருஷ்ணகிரி கிராஸ் பண்ணிட்டோம். மழை வர மாதிரி இருக்குது. 6:30 மணிக்கே அப்படியே ஃபுல்லாக இருட்டாயிடுச்சுங்க. என்னடா இது, காரில் போனவங்க வந்து பையில் ஏதோ வச்சுன்னு ரோட்டில் இருக்காருன்னு பார்க்குறீங்களா? நாங்கள் இப்போ வந்து இந்த இடத்துல தான் இருக்கோம். ஹோட்டல் தமிழ்நாடு கிருஷ்ணகிரியில் இருக்கோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 6:30க்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு காஃபிக்காக சாப்பிட்டு கொஞ்சம் டிஃபன்லாம் அப்படியே சாப்பிட்டு கிளம்பலான்னு பார்த்தா செம்ம மழை வர ஆரம்பிச்சிச்சுங்க. ஒரு 6:30 இருக்குமா, 6:30 கூட ஆயிருக்காது. பயங்கரமாக இருட்டுச்சு, ரொம்ப மழை வர ஆரம்பிச்சிது. சரி, அதனால் நாங்கள் என்ன பண்ணோம், எதுக்கு ரிஸ்க் எடுக்கணும். இங்கேருந்து வந்து சென்னை வந்து 250 கிலோமீட்டர்ஸு. ஸோ 250 கிலோமீட்டர்ஸ்னால் நமக்கு இன்னும் ஒரு 6 ஹவர்ஸாவது நைட் டைமில் ஆகிடும், அதுவும் மழை இருந்ததுன்னா. ஸோ அதனால் நாங்கள் வந்து என்ன பண்ணோன்னா, கிருஷ்ணகிரியிலே ஸ்டே பண்ணிட்டு நாளைக்கு காலையில் ஒரு 4 மணி 5 மணிக்கெலாம் கிளம்பி 10 மணிக்கெலாம் சென்னை போயிடலாம். ஏன்னா 10 மணிக்கு மேலே ஆஃபீஸுக்கு போயிடணும் நம்ம. அதனால் அதுக்குள்ளே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இன்றைக்கி நைட் வந்து இங்கே தான், ஹோட்டல் தமிழ்நாடு கிருஷ்ணகிரி. ஓகே, நம்ம லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா எது எப்போ என்ன நடக்கும்னே தெரியாது, திடீர்னு மாறிகிட்டே இருக்கும். ஸோ இதுவும் வந்து ஒரு விஷயம் அந்த மாதிரி. See you, குட் நைட், நாளைக்கு பார்க்கலாம். மார்னிங் வந்து 5 o'clock ஆகிடுச்சு. நாங்கள் வந்து கிருஷ்ணகிரியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஆம்பூர், வேலூர், வாலாஜா வரைக்கும் ரோடு வந்து ரொம்ப ஸ்மூத்தாக இருந்ததுங்க. ஃபுல்லும் 6 lane ரோடு தான், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. வாலாஜாக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரோடு ஒஸ்ட் ஆகிடுச்சு. அதே நேரத்தில் ரோட் கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் போயிட்டு இருக்கிறதுனால ரொம்ப ஸ்லோவாக தான் எங்களால் போக முடிஞ்சுது. இப்போ நாங்கள் வந்து வாலாஜா கிராஸ் பண்ணிவிட்டு சென்னை பக்கமாக போயிட்டுருக்கோம். ரோடு ரொம்ப மோசமாக இருக்குது. சரி, மார்னிங் நாங்கள் வந்து ஒரு 5 o'clock கிருஷ்ணகிரியிலேருந்து கிளம்பினோம். ரொம்ப இருட்டாக இருந்ததுனால விளாக் பண்ண முடியல. அதான் இங்கே ஸ்டாப் பண்ணிட்டு இப்போ அப்படியே ஒரு அப்டேட் கொடுத்துடலாம் அப்படின்னு டீ காஃபி குடிச்சிட்டு நாங்கள் வந்து திருப்பி சென்னை பக்கமாக போகிறோம். ஸ்ரீபெரும்புத்தூர் வழியாக போகிறதுல வேறு ஒரு வழியாக போகிறோம். அது என்ன வழின்னு நான் போச்சே சொல்கிறேன் உங்களுக்கு. பயங்கர ரோடு கேவலமாக இருக்குங்க. நம்ம இந்த ரோட்டில் சென்னைக்குள்ளே வரணும் அப்படின்னா ஸ்ரீபெரும்புத்தூர், பூந்தமல்லி இது வழியாக தான் வரணும். ரோடு, மெட்ரோ இதெல்லாம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கிறதுனால பயங்கர டிராஃபிக் ஜாம் இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணோம்னா, சுங்குவார் சத்திரம்னு ஒரு ஊர் இருக்குங்க. அங்கேருந்து வாலாஜாபாத்துக்கு ஒரு 4 lane ரோட் போட்டிருக்காங்க. அது வழியாக வாலாஜாபாத் ரீச் ஆகிட்டோம். வாலாஜாபாத்லேருந்து படப்பை, வண்டலூர், அதுக்கப்புறமா வந்து OMR வழியாக நாங்கள் வந்து சீக்கிரமாக அடையாருக்கு. ரொம்ப டிராஃபிக் ஜாமே இல்லாமல் ஸ்மூத்தாக வந்து ரீச் ஆகிட்டோம். நாங்கள் சென்னையை பைபாஸ் பண்ணி வந்த கூகுள் மேப் ரூட் பார்த்தீங்கன்னா இதுதான். ஒரு வழியாக நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்து ஒரு 10:45 அந்த மாதிரி வந்து ரீச் ஆகிட்டோம். கிட்டத்தட்ட 5.5 hours ஆச்சு. செம்ம டிராஃபிக்ங்க, எங்கே பார்த்தாலும் டிராஃபிக் தான். பீக் ஹவரில் வந்து மாட்டின்ட்டோம். பட் ஸ்ரீபெரும்புத்தூர் வழியாக போனோம் அப்படின்னா மாட்டி போனோம். ஸ்ரீபெரும்புத்தூர், பூந்தமல்லி அது வழியாக போனால் எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்றது தெரியாது. அதனால் நாங்கள் வந்து இந்த ஷார்ட்கட்டில் வந்து சீக்கிரமாக ரீச் ஆகிட்டோம். ஒரு 1.5 hours தான் ஆச்சு எங்களுக்கு. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நாங்கள் நம்புறோம். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து உங்களை வந்து நாங்கள் வந்து சந்திக்கிறோம். ரொம்ப டயர்டாக இருக்குது. பை.